வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ உறையூர் ஃபாத்திமா நகர் 60வது வார்டில் இருக்கோம். நீங்கள் எனக்கு பின்னாடி பார்த்துருக்க இந்த வீட்டில் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்திருக்கு. ஒருவர் இறந்திருக்காரு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் 2. அந்த காரணத்தை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். மழை நின்று கிட்டத்தட்ட 4-5 நாளைக்கு மேலே ஆச்சு. ஆனால் இன்னும் இங்கே 2-3 அடிக்கு மேலே தண்ணி இருக்குது. அப்போது மழை பெய்கின்ற அந்த நேரத்தில் இங்கே தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இடுப்பு அளவுக்கு மேலே இங்கே தண்ணி இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு பால் பாக்கெட்லேருந்து சிலிண்டர் வரைக்கும் இந்த இடுப்பளவு தண்ணியில் தான் கொண்டு போக வேண்டியது இருக்குது. ரொம்பவே சிரமத்துக்குள்ளாக இருக்காங்க. இப்போது 3 நாள் ஆயும் இன்னும் இங்கே இருந்த தண்ணி வெளியேறல. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இங்கே முறையான சாக்கடை வசதி கிடையாது. ரோட்டோட 2 பகுதிகள்லேயுமே இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் நீர் வெளியேறதுக்கான சாக்கடை எங்கேயுமே இல்லை. அங்கங்கே சிறு சிறு ஓடைகள் மட்டும் அவங்கவுங்க வீட்டுக்காரங்க வச்சுருக்காங்க. மாநகராட்சியை பொறுத்த அளவுக்கு இந்த 2 பக்கமே, ரோட்டுக்கு 2 பக்கமுமே எந்த இடத்துலையுமே சாக்கடை கிடையாது. சாக்கடை வசதிகள் இருந்தால் தான் இங்கே இருக்கக்கூடிய நீர் சுலபமாக வெளியே போக முடியும். சாக்கடை மட்டும் இல்லை, இந்த ஏரியாவில் ரோடே கிடையாது. நம்ம எவ்வளோ தான் பணம் கொடுத்தாலும் போன அந்த உயிரை நம்மளால் மீண்டும் கொண்டு வர முடியாது. இதுக்கப்புறமும் இது மாதிரி உயிரிழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய அரசு இதற்கான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்து, ஏன்னா இங்கே ஒரு 500-600 வீடுகளுக்கு மேலே இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சாலை வசதிகளாக இருக்கட்டும், சாக்கடை வசதிகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் மேம்படுத்தி கொடுத்தா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நாம் சொன்ன காரணங்களில் முதல் காரணம் இதுதான். இந்த ரோடு எப்படி இருக்குன்னு நீங்களே இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வயசு பசங்களே இதில் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படும் போது பெரியவர்கள் இதில் எப்படி போக முடியும்? சாதாரணமாக தண்ணி இல்லாமல் இருக்கும்போதே இந்த ரோட்டில் நடக்க முடியல. நம்மளோட கால் தடுக்கி விடுது. மழை நேரத்தில் முழுவதுமாக இதுக்கு மேலே 3-4 அடி தண்ணி இருக்கும்போது பெரியவர்கள் இதில் எப்படி போயிருக்க முடியும்? நாம் இறந்ததாக சொன்ன அந்த பெரியவர் நடந்து போன அந்த ரோடு இதுதான். இந்த ரோட்டில் தான் அவர் இறந்து கிடந்தார். அடுத்த காரணத்தை பார்க்கலாம். நாம் இப்போது அந்த 2வது காரணத்தை தான் பார்க்க வந்திருக்கோம். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய காடு மாதிரி தெரிஞ்சிட்ருக்கு. இது நீங்கள் நினைக்கிற மாதிரி காடு இல்லை, அது ஒரு ஆறு. அந்த ஆற்றோட கரையில் தான் நம்ம இப்போ நின்றுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பல வருடங்களாக இந்த ஆறு தூர் வாரப்படாமல் தான் இருக்குது. வெறும் ஏட்டளவில் தான் இந்த ஆறு தூர் வாரப்பட்டதாக கணக்கு இருக்குது. ஆனால் இன்னும் அது சரியாக தூர் வாரப்படலை அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக இங்கே இருக்கக்கூடிய முள்ளு மரங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. இந்த முள்ளு மரங்கள்லாம் இல்லாமல் இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய நீர் சுலபமாக வெளியேறதுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்கும். அப்படி இல்லாத காரணத்தினால் இங்கே நீர்த்தேக்கம் அதிகமானதுனால இந்த நீரோட அழுத்தம் தாங்க முடியாமல் இங்கே இருக்கக்கூடிய மதகு உடைக்கப்பட்டிருக்கு. அந்த மதகும் ரொம்ப காலமாகவே பராமரிக்கப்படாமல் இருந்ததுனால அதை மேலேயோ கீழேயோ கொண்டுட்டு போக முடியல. ரொம்பவே அது தேக்கத்துக்குள்ளாகி அந்த இடத்துல உடைப்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக வந்த வெள்ளம் தான் இப்போ நம்ம அந்த ஃபாத்திமா நகருக்குள்ளே இருந்த அவ்வளவு வெள்ளமும், அந்த பெரியவர் இறந்ததற்கு காரணமும் இந்த வெள்ளம் தான். ஒரே ஒரு ஃபாத்திமா நகரில் 60வது வார்டில் இருக்கேன். என் பேர் சாகுல். இங்கே சரியான முறையில் ரோடு கிடையாது. ஒரு 7-8 வருஷம் ஆச்சு ரோடு போட்டு. இந்த ரோடை பாருங்கள், இதுதான் ரோடு. இந்த ரோடு சரியான முறையில் இல்லை. நான் ஆட்டோ ஓட்டுறேன். இங்கே தான் 20 வருஷமாக இருக்கேன். பிள்ளைங்கள்லாம் சைக்கிளில் போகும்போது கீழே மேலே விழுவுது, அடிப்படுது. இங்கெல்லாம் முதியோர் இல்லம் இருக்குங்க பாருங்கள், அதான் முதியோர் இல்லம். முதியோர் இல்லத்தில் வயசானவங்களாம் வெளியில் வரவே முடியல. ரோடு ஒன்றும் சரியில்லை, குண்டும் குழியுமாக இருக்குது. சாக்கடை வசதியும் சரியாக இல்லை. ஒரு 7-8 வருஷமாகவே இப்படி தான் இருக்குது. சின்ன மழை பெஞ்சாலும் அதிகமாக தண்ணி வந்துடுது. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு வாரமாகவே தண்ணியாக தான் இருக்குது. இப்போ 2 நாளாக இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மேலே அணைக்கட்டுலாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் அடைச்சிட்டாங்க. அடைக்கவும் இப்போ தண்ணி வராமல் இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நேரில் பார்த்தாரு. நான் ஒரே ஒரு ஃபாத்திமா நகர்லேருந்து பேசுகிறேங்க. 4வது தெருவில் இருக்கேங்க. நான் இந்த 1990 இந்த ஏரியாவுக்கு வந்தேங்க. 90 வந்ததுலேருந்து இந்த அவலங்கள் இப்படி தாங்க இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த தண்ணி தேங்கிக்கிட்டே தான் இருக்குது. இதாக இருந்தது. இதை போன திமுக பீரியடில் கொஞ்சம் நிறுத்துறதுக்காண்டி கரையை உயர்த்தி கொஞ்சம் கட்டி கொஞ்சம் இதெல்லாம் ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த 10 ஆண்டுகள் பார்த்திங்கன்னா ஒன்றுமே செய்யலைங்க. இந்த பாதாள சாக்கடை வேலை செய்ய ஆரம்பித்து 2 வருஷம் ஆச்சுன்னு அதுவும் அப்படியே நிற்கிதுங்க. ஒரு ஏரியாவில் ஒரு ரோடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரோடு போட்டே 15 வருஷம் ஆச்சுங்க. இந்த ஏரியாவில் எந்த விதமான அடிப்படையான வசதியும் இந்த ஏரியாவுக்கு வர மாட்டேங்குதுங்க. இது அவங்க 10 ஆண்டுகளாக எதுவுமே பண்ணாத காரணத்தினால ஷட்ரு ஒன்று இருக்குதுங்க. இந்த லைனில் பார்த்திங்கன்னா ஷட்ரு ஒன்று இருக்குது. அந்த ஷட்ரை சரியாக பராமரிக்காதனால அந்த ஷட்ரு உடஞ்சி இந்த தடவை ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து பிடபிள்யூ ஆஃபீஸருங்கெலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஷட்ரை ஏரியாக்குள்ளே வெள்ளம் வராமல் தவிர்க்கிறதுக்கு அவ்வளோ பாடுபட்டாங்க.
அதை இந்த பசங்கள்லாம் சேர்ந்து மண் மூட்டையெல்லாம் அடுக்கி, இல்லைன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா என் உயரத்துக்கு தண்ணி நின்றுருக்குங்க. அந்தளவுக்கு ஆகாமல் இந்த பிடபிள்யூ ஆஃபீஸருங்க, நம்ம மாநகராட்சியில் இருக்கிறவங்க, ஜேஇ மேடம் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வந்து எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. தலைவர் திருநாக்கரசு வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து அவ்வளோ பண்ணிகிட்டு இருக்காருங்க. அவர் இல்லைன்னா இந்த ஏரியாவில் ஓரளவுக்கு எந்த விதமான பணியும் நடந்திருக்காதுங்க. வேறு பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் சிலிண்டரே பாருங்கள், அவங்க வந்து 10 நாள் ஆச்சு. சிலிண்டரை அவங்களே தூக்கிக்கிட்டு அவங்களே போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. தண்ணி வடிகிறதுக்கான துரித நடவடிக்கைகள் ஏதாவது வேகமாக எடுக்கிறதுக்கான வேண்டிக்கிறோம். குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இந்த தண்ணியை தாங்க கடந்து போக வேண்டியதாக இருக்குது. நானே என் பொண்ணை வந்து எனக்கு மேலே தூக்கி வச்சு கூட்டிகிட்டு தாங்க போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வரேன். வேறு வழியே எங்களுக்கு இந்த பக்கம் போகிறதுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைய தூக்கிட்டு நடந்து போவார். பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் அவர் எவ்வளோ இதில் நடந்து போகிறார் பாருங்கள். இந்த பாப்பா ஸ்கூலுக்கு தான் போயிட்டு வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. கொஞ்சம் அரசு அதிகாரிகள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு மேற்கொண்டு திருப்பி இந்த மாதிரி ஒரு அடுத்த ஆண்டு இந்த மழை பெஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படாத அளவுக்கு எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. மெயினாக ரோடு வேணும், சாக்கடை அது வேணும். ஏரியா உருவாகி 30 வருஷம் ஆச்சு, இன்னும் சாக்கடையும் வரல, ரோடும் வரலங்க. அது ரெண்டையும் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க.